So students, in exercise 2.1, let us continue with our fifth question. From the measures given below, find the area of the sectors. Okay. So namukku length um radius um kuduthaachu. Appo namma enna enna ketirukanga na area vandu ketirukanga. Okay. So area of the sector vandu A equal to L into R by 2. Length um radius um kuduthirukanga na neenga indha formula kuda use pannikalam. Okay. Square units. Okay. So length vandu 48, radius vandu 10. So area equal to 48 into 10 by 2 meter square. Because square units. Idu meter la kuduthirukadhanaala meter square. So equal to 48. Either cancel by 5. So 48 into 5 meter square. So A equal to 48 into 5 240 meter square. Okay. Adutha length. Okay. Length of the arc L vandha enna koduthirukanga 12.5 koduthaachu. Radius 6 koduthirukanga. Appa area of the sector formula ungalukku theriyum. A equal to L into R by 2 square units. So 12.5 into 6 by 2. அப்போ இத கேன்சல் பண்ணீங்கன்னா 2 into 3 வந்து 6 சோ 3 அங்க 3 போட்டுக்கலாம் சோ 12.5 into 3 சென்டிமீட்டர் ஸ்கொயர் ஏன்னா ஸ்கொயர் யூனிட்ஸ் சென்டிமீட்டர்ல கொடுத்தனால சென்டிமீட்டர் ஓகே சோ a equal to 36.5 சென்டிமீட்டர் ஸ்கொயர் बिकॉज இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணா சோ थर्ड वन வந்து லெந்த் ஆஃப் தி ஆர்க் வந்து 50 சென்டிமீட்டர் ரேடியஸ் வந்து 13.5 சென்டிமீட்டர் சோ ஏரியா ஆஃப் தி செக்டர் இஸ் நதிங் பட் l into r by 2 ஸ்கொயர் யூனிட்ஸ் ஓகே सो अब उम्मीद 50 इंटू 13.5 बाय 2 इपा इन द 2 वी 50 कैंसल पड़ेगा 25 कड़ी सो 25 इंटू 13.5 सेंटीमीटर स्क्वायर बिकॉज़ स्क्वायर यूनिट्स रेडियस वन सेंटीमीटर ले कुड़ता ना इधर सेंटीमीटर स्क्वायर सो एरिया इक्वल टू रेंडी थी मल्टीप्लाई पड़ेगा 337.5 सेंटीमीटर स्क्वायर कड़ी ओके सो सिक्स्थ क्वेश्चन फाइंड द सेंट्रल एंगल ऑफ ईच ऑफ द फॉलोइंग सेक्टर्स हूज measures are given below so pi vandu 22/7 use panna sollirukanga avungale kuduthirundanga na neenga adha dhaan use panni aaganum avanga edhuvume kudukala na neenga normally ave 22/7 use pannikalam okay so solution of first part vandu radius vandu enna kuduthirukanga na 21 area of the sector enna kuduthirukanga na 462 appo ungalku enna theriyum na ipo neenga ungalku l into r by 2 adhaadu area oda formula ungalku theriyum illaya so formula adu vandu area kuduthaachu so அந்த இதுல சப்ஸ்டிட்யூட் பண்ணி நீங்க லெந்த் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிங்க ஓகே சோ லெந்த் into 22/21 அதா ரேடியஸ் டிவைடட் பை 2 equal to 462 அப்போ லெந்த் வந்து equal to 462 இந்த 2 மேல போய் மல்டிப்ளை ஆகும் இந்த 21 கீழ வந்து டிவைட் ஆகும் சோ 461 into 2/21 சோ இங்கே என்னால 21 டேபிள கேன்சல் பண்ண முடியல அதனால நான் பண்ணிருக்கேன் சோ 21 இத கேன்சல் பண்ணா இங்க 22 கிடைக்கும் So L equal to 22. इंगे already 2 इरुका अदु अप्डिये पोट्टुकोंगे. So L equal to 44 centimeter. Okay. So इंगे central angle ला केट्टुकांगे इल्लैया. So central angle अदावदु L वच्ची निंगे central angle ईसिया कंडुपिडिक्क मुडियुम. L वंदु already नम्म कंडुपिडिच्चोम 44 centimeter. Okay. ये L वंदु कंडुपिडिच्चोना एना थीटा बाय 360 अदला वरणुम इल्लैया. So अदनाल इंद थीटा दान नम्म कंडुपिडिच्चु आंसर पोट पोरोम central क्कु. So अदनाल थीटा बाय 360 इंटू 2 पाई आर इक्वल टू 44 सेंटीमीटर कुड़कर इनफॉरमेशन वच्ची एप्पडी अंद फॉर्मुला मात्तना निंगा अंद आंसर कड़िको निंगा फर्स्ट योसिकनु ओके सो थीटा बाय 360 इंटू 2 अप्डी वच्चुकोंगा पाई वंदु 22/7 इंटू आर वंदु 21 ओके सो विच इज इक्वल टू 44 सेंटीमीटर ओके ऑलरेडी उंगलुक्कु तेरिंजु पोच्चु सो थीटा इक्वल टू एन्ना पण्रींगना अंद 44 अप्डी वच्चिट्टु 7 कीळ इरुक्कनाल अंद साइड पोना मल्टिप्लाई आगुम 360 கீழ இருக்கறனால அந்த சைடு போனா மல்டிப்ளை ஆகும் 2 நியூமரேட்டர்னால கீழ வந்துரும் 22 கீழ வந்துரும் 21 உம் கீழ வந்துரும் சோ இது எப்படி நீங்க கேன்சல் பண்ணுவீங்கனா இந்த 22 வையும் 44 வையும் ஃபர்ஸ்ட் கேன்சல் பண்ணுங்க 22 2s are 44 அப்ப 2 போட்டுக்கோங்க ஓகே சோ நவ 2 இவையும் 360 கேன்சல் பண்ணா 180 கிடைக்கும் ஓகே தென் அகைன் நீங்க என்ன பண்ணுவீங்கனா 7 ஐயும் 21 ஐயும் கேன்சல் பண்ணீங்கனா 3 கிடைக்கும் बिकॉज 7 டேபிள் 21 வரும் சோ 3 सो इन द्री यू 180 कैनसल पड़ी 60 कल उ कैनसल पड़म पड़िड़ें अपर आंसर नहीं वर मुड़ो सो इन बाकी इंटर टू इं और 60 ऑटोमेटिकली अंत रे मल्टिप्ले पड़ी 120 अवलोदा आंसर थीटा इक्वल टू 120 डिग्री सो सेकंड रेडियस ऑफ द सेक्टर वो 8.4 कुछ अब एरिया वो 18.48 सेंटीमीटर स्क्वायर कुछ ओके सो इंगे एल आर बाय टू वंदे 18.48 गिवन इन द क्वेश्चन
18.48 So, either 2 table ali, either 2 table ali cut pan bodhu, 9.24, 4.2 cut chadhu, again 2 table cut panna, 4.2 lindhu, 2.1 aayichu, 9.24 lindhu, 4.4 aayichu. Okay. So, ippan ningu inda 2 vayin 2.1 yu, approximate 2 is equal to 2.4. Abdi thaan na idha cut panni, inge 1 anu pootru kaan. Okay. So, adhanal da inda 4.4 answer cut chadhu. Okay, approximately ninga cut panninga no problem, but inga 2.2 irundhu ninga 2 ala idha cut panninga na panna koodadhu abdi. Okay, so central angle is nothing but theta by 360 into 2 pi r, which is equal to 4.4 cm length. Okay, so theta by 360 into 2 into 22 by 7 into r vandu 8.4 equal to 4.4 cm given in the question. Ipa da kandupidichom illaya 4.4 adu apdiye podukonga. So theta vachittu idu multiply panikonga, idhi on the side multiply, idella division ku padum. So theta equal to 4.4 into 360 into 7 divided by 2 into 22 into 8.4. appo idhi idhi cancel panni neenga idellathai cancel panninga theta equal to 30 degree nu kadikum. So third one vandu radius of the sector vandu 35 meter given in the question. Length of the arc l vandu 44 meter adum kuduthaachu. So அப்ப length உங்களுக்கு இதிலே கொடுத்ததனால நீங்க அந்த ஏரியா வச்சல கண்டுபிடிக்க வேணாம். So theta by 360 into 2 pi r ஸ்ட்ரைட்டா போட்டு கண்டுபிடிச்சலாம், which is equal to 44 cm. Okay, இங்க கொடுத்தாச்சு. So theta by 360 into 2 into 22 by 7 into 35 வந்து. So இங்கே நீங்க கேன்சல் பண்ணீங்கனா இல்லனா அந்த சைடு கொண்டு போய் நீங்க கேன்சல் பண்ணலாம். நான் இங்கே பண்ணிட்டேன். 7 இன் 35 கேன்சல் பண்ணா இங்க 5 கிடைக்கும். இங்க 44 அப்படியே இருந்துச்சுனா இப்போ இந்த மேல இருக்கதெல்லாம் கீழே வந்துடும். அதாவது 2 × 22 × 5 கீழே வந்துடும். 360 மட்டும் மேலே போகும். ஸோ அகைன் இங்கே வந்தால் இந்த 22 × 44 கேன்சல் பண்ணால் 2 கிடைக்கும். இந்த 2 × 2 முடிஞ்சால் இங்கேயே கேன்சல் பண்ணிடுங்க. அப்புறம் இந்த 5 × 360 கேன்சல் பண்ணால் 36 கிடைச்சிடும். ஸோ அப்போ இந்த 36 × 2 அப்போ தீட்டா ஈக்குவல் டு 72 டிகிரி. ஓகே. So fourth one வந்து radius of the sector வந்து 105 mm, length of the arc L இங்கேயும் 22 mm கொடுத்துட்டாங்க லென்த். ஸோ நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக தீட்டா பை 360 இன்ட்டு 2 pi r போட்டுடலாம், ஈக்குவல் டு 22 mm. ஸோ தீட்டா பை 360 இன்ட்டு 2 × 22/7 இன்ட்டு ஆர் வந்து 105 mm அது கொடுத்துட்டாங்க. அது அப்படியே போட்டுட்டு இங்கேயே கேன்சல் பண்ணால் 7 ஒன் நாட் ஃபைவால் கேன்சல் பண்ணால் 15 கிடைக்கும். ஸோ இது எல்லாத்தையும் அந்த சைட் கொண்டு போனால் so 22 × 360 / 2 × 22 × 15 கிடைக்கும். அப்போது இந்த 22 இங்கே கேன்சல் பண்ணிடுங்க. அப்புறமா இந்த 15 × 360 கேன்சல் பண்ணால் 24 கிடைக்கும். அகெயின் இந்த 2 × 24 கேன்சல் பண்ணால் 12 கிடைக்கும். ஸோ தீட்டா ஈக்குவல் டு 12 டிகிரி. செவன்த் கொஷின் வந்து ஆன்சர் த ஃபாலோயிங் கொஷின்ஸ் வந்து. ஃபர்ஸ்ட் பார்ட், அ சர்க்கிள் ஆஃப் ரேடியஸ் 120 mm இஸ் டிவைடட் இன் டு 8 ஈக்குவல் செக்டர்ஸ், ஃபைன் தி லென்த் ஆஃப் தி ஆர்க் ஆஃப் ஈச் செக்டர். இப்போ என்ன கேட்டிருக்காங்கன்னா, இந்த சர்க்கிளை நம்ம 8 பார்ட்ஸாக டிவைட் பண்ணோம்னா, இந்த ஒரு செக்டர் ஈக்குவல் பார்ட்ஸாக டிவைட் பண்ணால் இந்த ஒரு ஆர்க்கோட லென்த் கேட்குறாங்க. அப்போ என்ன பண்ணணும்னா, எழுதிக்கோங்க என்னென்ன கொடுத்துருக்காங்களோ. ஆர் ஈக்குவல் டு 120 மீட்டர். அப்புறம் தி நம்பர் ஆஃப் ஈக்குவல் செக்டர் வந்து 8. அப்போது லென்த் எப்படி கண்டுபிடிப்பீங்கன்னா, தீட்டா பை 360 இன்ட்டு 2 pi r யூனிட்ஸ், இப்படி தானே கண்டுபிடிப்பீங்க. ஸோ தீட்டா வந்து உங்களுக்கு தெரியாது, பட் ஆனால் நீங்கள் என்ன பண்ணலான்னா, அது இந்த ரேஷியோ கொடுத்துட்டாங்க, 1:8 தான் ரேஷியோ. அப்போது 360 8 டிவைட் பண்ணால் 45 கிடைக்கும். ஸோ லென்த் ஈக்குவல் டு 45 டிவைடட் பை 360 × 2 × 22/7 × 120 தான் ரேடியஸ். ஸோ அகெயின் இல்லைனா நீங்கள் இந்த 45 × 360 போடலனாலும் 1/8 ஸ்ட்ரெயிட்டாக போட்டாலும் ஓகே. ஆனால் நீங்கள் அங்கே மென்ஷன் பண்ணணும் 1:8 தான் ரேஷியோ அப்படின்னு மென்ஷன் பண்ணிவிட்டு அது ஸ்ட்ரெயிட்டாக போட்டுக்கலாம். ஸோ எல் ஈக்குவல் டு நீங்கள் கேன்சல் பண்ணிங்கன்னா 1/8 கிடைக்கும். இந்த 8 × 2 கேன்சல் பண்ணால் 4, தென் இந்த 4 × 120 கேன்சல் பண்ணால் 30. ஸோ இங்கே 22 × 30 பண்ணிங்கன்னா 3660, இங்கே 7 இருக்குது, அதை அப்படியே டிவைட் பண்ணி. ஸோ இங்கே டிவிஷன் பண்ணிட்டா லென்த் ஈக்குவல் டு 94.2 மீட்டர் அப்ராக்சிமேட்லி. ஓகே. ஸோ செகண்ட் கொஷின், சர்க்கிள் ஆஃப் ரேடியஸ் 70 cm இஸ் டிவைடட் இன் டு 5 ஈக்குவல் செக்டர்ஸ், ஃபைன் தி ஏரியா ஆஃப் தி செக்டர். அப்போது
ஆர் வந்து கொடுத்துட்டாங்க 70 சென்டிமீட்டர் நம்பர் ஆஃப் ஈக்குவல் செக்டரும் 5 கொடுத்தாச்சு ஸோ ஏரியா ஈக்குவல் டு தீட்டா பை 360 இன்டு பை ஆர் ஸ்கொயர் அதான் ஒரு செக்டரோட ஏரியா ஸோ ஸ்கொயர் யூனிட்ஸ் ஸோ ஏரியா ஈக்குவல் டு அப்போது தீட்டா வந்து இதை எப்படி கண்டுபிடிச்சேன்னா இது 1:5 ஸோ 1/5 இன்டு 360 வந்து இது கேன்சல் பண்ணால் 72 ஸோ 72/360 இன்டு 22/7 இன்டு 70 × 70 பிகாஸ் ஆர் ஸ்கொயர் ரேடியஸ் வந்து 70 ஸோ ஸ்கொயர் யூனிட்ஸ் ஸோ இங்கே 1/5 கிடைக்கும் அப்புறம் இந்த 5 70 கட் பண்ணால் 14 கிடைக்கும் 7 × 14 கட் பண்ணால் 2 கிடைக்கும் ஸோ இப்போ இங்கே 2 × 22 × 70 தான் நீங்கள் பண்ண போகிறீங்க அப்போது வந்து அது வந்து ஏ ஈக்குவல் டு 3080 சென்டிமீட்டர் ஸ்கொயர் தட்ஸ் இட்